வெல்கம் டு யூடியூப் சேனல் ஆதிபராசக்தி. ஆதிபராசக்தி சேனலில் நாம் ஆன்மீகமும் ஜோதிடமும் தகவல்களை பார்க்க உள்ளோம். இப்பொழுது திருக்கோயிலில் எப்படி வணங்குவது என்பதை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், வந்தனம், நமஸ்கார். நான் உங்கள் சரசம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வாங்க வீடியோக்கு போகலாம். ஆன்மீகமும் ஜோதிடமும் என்ற நிகழ்ச்சியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நாம் திருக்கோயிலை வணங்கும் முறை. நம்ம கோயில்களை வணங்கும் போது எப்படி வணங்க வேண்டும் என்று பலருக்கும் தெரியாது. பலருக்கும் நாம் என்ன சொல்கிறோன்னா, வணங்குதல் எப்படி என்று தெரிவதில்லை. இப்போ நம்ம அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீகம் ஜோதிடம் என்ற நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். பலிபீடம், கொடிய மரம் ஆகியவற்றின் முன்னாடி தான் நம்ம விழுந்து வணங்க வேணும். சரிங்களா? வேற பிற இடங்களில் விழுந்து கோயிலில் வணங்கக்கூடாது. இப்போ கோயிலை வணங்கும் முறை தான் நம்ம திருக்கோயிலை வணங்கும் முறை தான் பார்த்துன்னு இருக்கோம். அதே மாதிரி கிழக்கு நோக்கி கோயிலில் வடக்கு புறமாக விழுந்து வணங்க வேண்டும். இப்போ கிழக்கு நோக்கி இருக்கு இல்லைங்களா கோயில், அது வடக்கு புறமாக விழுந்து வணங்க வேண்டும். மேற்கு நோக்கிய கோயிலில் தெற்கு முகமாக விழுந்து வணங்க வேண்டும். சரிங்களா? அடுத்து திருக்கோயில், இப்போ திருக்கோயில் மூடி இருக்கும்போது என்ன பண்ணுறோம், திருவிழாவில் சுவாமி உலா வரும். இப்போ கோயில் மூடி இருக்கு, சுவாமி அப்போ அபிஷேகம் நடைபெறும் காலத்தில் சுவாமிக்கு திரையிட்டுறாங்கல்ல, அப்போ பிரகாரத்தை சுத்தக்கூடாது. நம்ம பிரகாரத்தை வலம் வருதல் கூடாது. கண்டிப்பாக அந்த இதெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. இப்போ நம்ம கோயிலில் சுற்றும் போது என்ன பண்ணுவோம், இப்போ ஒருத்தர் என்ன பண்ணுவோம், நம்மளே சுற்றிக்குவாங்க. இப்படி சுற்றுவாங்க, நம்மளே இப்படி ரிட்டர்ன் பண்ணுவாங்க, அந்த ரவுண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யவே செய்யாதீங்க. அந்த மாதிரி செய்தல் தவறான செயல். நாம சுற்றுவதில் தவறான முறை. சரிங்களா? இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணுவோம், நிறைய விக்கிரகம் இருக்கும். சுற்றி சிலைகள் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் விக்கிரகம்னு சொல்லுவாங்க. அந்த சிலைகளை நம்ம இப்படி தான் கும்பிடணும். அதை என்ன பண்ணுவோம் தெரியுமா, தொட்டு கும்பிடணும். இப்போ இந்த விநாயகர் இப்போ இருக்கிறாருன்னா, விநாயகரை இப்படி தான் நம்ம கும்பிடணும். விநாயகரை தொடுதல் கூடாது. சரிங்களா? உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். அந்த மாதிரி கோயிலுக்கு போனால் சிலைகளை தொட்டு கும்பிடுதல் தவறான செயல். கும்பிடாதீங்க. இப்போ விபூதி வைக்கிறோம். அடுத்தது பார்க்கலாம். விபூதி வைக்கிறோம். இப்போ நம்ம பார்த்துன்னு இருக்கிற சேனல் ஆன்மீகமும் ஜோதிடமும் என்ற நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ நாம் விபூதி வைக்கிறோம். விபூதி வைக்கும்போது என்ன பண்ணுறோம், இப்போ 3 விரல்களால் விபூதி வைப்போம். அந்த 3 விரல்களால் வைக்கும்போது நம்ம கீழே விபூதி சிந்தோம். அந்த மாதிரி சிந்துதல் கூடாது. புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும், 3 விரல்லையே நல்லா பட்டையாக இப்படி கையில் நல்லா விபூதி எப்படி தேய்ச்சிக்கிட்டு அழகாக இப்படி இட்டுக்கணும். ஏன்னா கீழே சிந்துதல் தவறான செயல். செய்யாதீங்கன்னு சொல்கிறாங்க, வேற எதுவும் சொல்லலை. அடுத்து ஆலயத்தில் உள்ளே போன இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம். கோயிலுக்குள்ளே போனோடனே சன்னதிகளில் விழுந்து வணங்குதல் கூடாதுன்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த ஐதீகம் இருக்குது. நம்ம இதை தான் பின்பற்றி கோயிலில் யாரும் கும்பிட்றது கிடையாது. நம்ம மோஸ்ட்லி பார்க்குறோம். இந்த மாதிரி நம்ம கும்பிட்டா நல்லது, நம்மளுக்கு நல்ல பலன்களை அந்த தெய்வங்கள் நம்மளுக்கு அளிக்கும்ன்றது தான் ஐதீகம். சரிங்களா? இப்போ அடுத்து என்ன சொல்ல போறேன்னா, மூலஸ்தானத்தில் மூலவர் இருப்பார். மூலவருக்கு முன்னாடி என்ன இருக்கும், இப்போ ஒரு இந்த கோயில் போனோம்னா மூலவருக்கு நந்தி இருக்கும், மயில் இருக்கும், அப்புறமா நிறைய சிங்கம், இந்த மாதிரி அவங்களுக்கு உகந்த இது இருக்கும். அதில் நம்ம என்ன செய்யணும்னா, நடுவில் போகக்கூடாது. இப்போ நந்தி இருக்குன்னா நந்திக்கு நடுவில் நம்ம போகக்கூடாது. அதே மாதிரி வணங்குதலும் கூடாது. சரிங்களா? இப்போ நம்ம மூலவருக்கு எதிர்க்க இருக்கிற இது அந்த மாதிரி கும்பிடக்கூடாது. நேர்க்கா நின்று அந்த நந்திக்கும் முன்னாடி நின்று தான் அவரை கும்பிடணும். நேர்க்கா அந்த நடுவுலலாம் போயிட்டு கும்பிடக்கூடாது, வணங்குதல் கூடாது. சரிங்களா? அது ஐதீகம், நம்மோட ஐதீகம். சரிங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கோயிலுங்களுக்கு குளங்கள் இருக்குது. அதான் புண்ணிய தீர்த்தம் சொல்கிறோம் இல்லையா. அதை கோயில் குளத்தில் போனோன்னு என்ன பண்ணுவோம், காலை ஃபஸ்ட்டு விடுவோம். காலை விடலாமா, விடக்கூடாது. இப்போ காலை முதலில் காலை கழுவக்கூடாது. கையில் அந்த மேலே நின்றுட்டு தண்ணிக்கு மேலே
ஒரு படி இருக்கும் இல்லையா, முன்படியில் நின்றுட்டு தண்ணியை எடுத்து முதல்ல தலையில தெளிச்சுக்கணும். சரிங்களா? தலையில தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்முடைய பாதங்களை நீரில் நினைக்க வேண்டும், தண்ணீரில் நினைக்க வேண்டும். இது முக்கியமாக வந்து பின்பற்றுங்க, நம்மளுக்கு நல்லது. கோயிலுக்கு போகிறோங்க. கோயிலுக்கு போகும்போது நாம் இறை நினைவோடு தான் இருக்கணும். நம்ம வந்து கும்பிட்றோம், ஏதோ நம்ம மன கஷ்டத்துக்கு போகிறோமோ, மன சந்தோஷத்துக்கு போகிறோமோ, அது வந்து நம்மளோட இது பொறுத்தது. அதுக்குள்ளே போகும்போது நம்மளோட இறை நினைவோடு தான் நம்ம வந்து சாமியை நம்ம கும்பிட வேண்டும். அது வீண் வார்த்தைகள் அங்கே பேசக்கூடாது. அடுத்து வந்து கோயிலில் வந்து இறைவனை கும்பிடும்போது, இறைவனை கும்பிட்றோம், உடனே என்ன சொல்லுவாங்க, அங்கே பெரியவங்க இருப்பாங்க, நம்ம பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுவாங்க. பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது. அங்கே இறைவன் தான் பெரியவன், மனிதன் பெரியவன் கிடையாது. அதனால இறைவன் கிட்ட நம்ம வந்து பணிந்த கைகள் மனிதனை பணியக்கூடாது என்பது தான் வந்து ஐதீகம். முக்கியமாக அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நம்ம இறை நினைவோடு திருக்கோயிலை நம்ம வந்து கும்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நன்மைகள் நம்மை தேடி, நம் வீட்டை தேடி வரும் என்பதில் ஒருவித ஐயமும் இல்லை. அதனால் சொன்னால் ஆன்மீகமும் ஜோதிடமும் என்ற இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த நிகழ்ச்சிக்கு நாம் தெரிந்ததை தெரியாததை தெரிந்து கொள்வோம், தெரிந்தவற்றை பகிர்ந்து கொள்வோம். உங்கள் அம்மா. நன்றி, வணக்கம்.